வணக்கம் ஐயன் திருவள்ளுவன் அடிப்பற்றி திருக்குறளைப் போல் புதுக்குரல்கள் சிலவற்றை உருவாக்கியிருக்கிறேன் நான் வாழ்வில் அனுபவப்பட்ட சில விஷயங்களை சாதாரண மக்களுக்கு புரியும் விதமாக திருக்குறளைப் போல் உருவாக்கியிருக்கிறேன் இதை நான் உருவாக்கிய போது என்னை வாழ்த்திய பாராட்டிய நல் உள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள் முதல் முறையாக ஒன்றிலிருந்து இருபது புதுக்குரல்களை இப்போது பதிவிட்டிருக்கிறேன் புதுக்குரல் ஒன்று மதப்பற்று இனப்பற்று பணப்பற்று இல்லாதார் பிறர் மீது வெறுப்பற்று வாழ்வார் புதுக்குரல் இரண்டு பெற்றோரை பேணிக்காக்கும் பிள்ளை பின்னாளில் பெறாது ஒருபோதும் தொல்லை புதுக்குரல் மூன்று கைப்பிடித்த கண்மணியை கண்ணுக்குள் வைத்திருப்போர் கண்கண்ட தெய்வமாய் போற்றப்படுவர் புதுக்குரள் நான்கு தோல்வி என்பதை சுவைக்க மறுத்தால் வெற்றிக் கனி நம் கை கெட்டாது புதுக்குரள் ஐந்து மனையாள் கணவனை மனதால் போற்றிட மலைபோல் செல்வம் மனை சேரும் புதுக்குறள் ஆறு புன்னகை பூத்த பூமுகத்தோடு பழகிடு சக மனிதரோடு புதுக்குரல் ஏழு வென்றவன் சொல்வது வேதம் என்றும் தோற்றவன் சொல்வது பாடம் புதுக்குரல் எட்டு மாற்றம் என்றும் மாறாதது பாசம் மட்டும் அதில் சேராதது புதுக்குரள் ஒன்பது இழப்பதற்கு எதுவுமில்லை நீ வெல்வதற்கு இவ்வுலகம் உண்டு புதுக்குரள் பத்து இருப்பவர்கள் இல்லார்க்கு ஈயாது இருப்பின் இவ்வுலகம் நாளும் உய்யாது புதுக்குரல் பதினொன்று தன்னம்பிக்கை வளர்ந்தால் தடைகள் தகர்ந்திடும் வாழ்வில் உயர்வுகள் தெரிந்திடும் புதுக்குரல் பனிரெண்டு உனக்கும் எனக்கும் ஒரே ரத்தம் உணர்ந்தால் நமக்குள் வராது யுத்தம் புதுக்குரல் பதிமூன்று நோய் இல்லாத வாழ்வு என்றும் குறைவு இல்லாத செல்வம் புதுக்குரல் பதினான்கு போல் தாயானவன் தந்தைக்கு ஈடானவன் தரணியிலே நமக்கொருவன் தாய்மாமன் புதுக்குரல் பதினைந்து தந்தை மறைந்து விட்டால் தாய்க்கு துணையாயிரு சாய்ந்து கொள்ளும் தூணாயிரு புதுக்குரல் பதினாறு பெற்றோருக்கு பின்னர் சொத்தை பகிர் இருக்கும்போது அன்பைப் பகிர் புதுக்குரள் பதினேழு தாலிக் கொடி உறவைவிட தொப்புள் கொடி உறவுக்கே முன்னுரிமை கொடுக்கும் பெண்மை புதுக்குரல் பதினெட்டு தாய்ப்பால் போன்ற சுத்தம் சொல்லும் சொல்லில் இருக்க வேண்டும் நித்தம் புதுக்குரல் பத்தொன்பது நாளொரு அதிர்ஷ்டம் தராத வாழ்வு நாளொரு அனுபவம் தருகிறது புதுக்குறள் இருபது எதிலும் முயன்று முன்னேறினால் வெற்றி பயந்து ஒதுங்கினால் தோல்வி இதை கேட்டு கண்டு உணரும் அனைவருக்கும் நன்றி